ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெயின்போ ஃபேஷன்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன இன்னைக்கு வந்து பாக்ஸா காமிக்கிறேன்னு சொல்லி பாக்குறீங்களா? இந்த பாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப தமிழ் நியூ இயர்க்காக நியூ அரைவல் சாரீஸ் தான் வந்திருக்கு நம்மளுக்கு. அதுல இருந்து தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சாரீஸ் எல்லாம் காமிக்க போறேன். இந்த சாரீஸ் எல்லாமே கேட்லாக் மாடல்ல இருக்கக்கூடிய சாரீஸ், எல்லாமே நியூ வெரைட்டி நியூ டிசைன்ஸ்ல இருக்கக்கூடிய சாரீஸ். அதாவது ரொம்ப ரொம்ப சாஃப்ட் லினன் சாரீஸ்லயே பாத்தீங்கன்னா சாட்டின் பார்டர்ல செக்ஸ் டிசைன் மாதிரி ஒரு டிசைன்ல வரக்கூடிய சாரீஸ் தான். இதுல வந்து ரொம்ப பிரிட்டியான சாரீஸ், ரொம்ப எக்ஸலண்டான சாரீஸ், ரொம்ப அட்ராக்டிவான கலர், அட்ராக்ஷனான கலர்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வந்து அந்த பார்டருக்கும் சாரிக்கும் பாத்தீங்கன்னா கலர் காம்போ பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அட்டகாசமான சாரீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க விடவே மாட்டீங்க, உடனே வந்து டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எக்ஸலண்டான சாரீஸ். இதோடைய பிரைசிங்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சர்ப்ரைசிங்கான பிரைசிங், ரொம்ப அஃபோர்டபுளான பிரைசிங்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு காமிக்கக்கூடிய சாரீஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 3 கலர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு ஷாப்ல பாத்தீங்கன்னா ஆஃப்லைன்ல கஸ்டமர் வந்து அள்ளிட்டு போயிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டான கலெக்ஷன்ல இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இந்த 3 சாரீஸ் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போறேன். இது பாருங்களேன், ஃபர்ஸ்ட் சாரியே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அட்ராக்டிவான கலர்ல இருக்கக்கூடிய சாரி, நல்ல ஒயின் கலர்ல உங்களுக்கு டார்க் ஃபேண்டா கலர்ல பார்டர். இது பாத்தீங்கன்னா சாட்டின் பார்டர்ல உங்களுக்கு செக்ஸ் டிசைன் மாதிரி வந்திருக்கு. இதோடைய பல்லு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பல்லுக்கும் வந்து இந்த மாதிரி நல்ல வந்து டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல டார்க் ஷேட்ல இருக்கக்கூடிய பல்லு. இது பாத்தீங்கன்னா கேட்லாக்லயே உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இக்கத் மாதிரி டிசைன்ல ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதோடைய பல்லு பாத்தீங்கன்னா பிங்க் ஷேட்ல, அதாவது இந்த மாதிரி மல்டி கலர் மாதிரி வரக்கூடிய ஒரு சாரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளவு நல்ல எக்ஸலண்டா இருக்குன்னு பாருங்க. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ளீட்டிங் எடுக்கும்போது உங்களுக்கு ப்ளீட் வந்து அப்படியே படிஞ்சு வரும்னு சொல்றாங்க பாத்தீங்களா. ரொம்ப வந்து உங்களுக்கு பஃபியா இல்லாம நல்லா வந்து நம்ம எந்த மாதிரி ப்ளீட் எடுக்கிறோமோ, உங்களுக்கு வந்து மேல் சைடு நம்ம ப்ளீட் எடுக்கும்போது ஒரு 5 ப்ளீட் 6 ப்ளீட் எல்லாம் எடுக்கும்போது ரொம்ப வந்து அப்படியே படிஞ்சு வர மாதிரி ஒரு சாரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கக்கூடிய சாரீ தான் எனக்கு ரெகுலரா போகும். இது எல்லாமே கேட்லாக் மாடல்னால எனக்கு ரெகுலரா கேட்லாக் மாடல்ஸ் இந்த மாதிரி வரும். அதுலயே பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்தது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கக்கூடிய சாரீஸ் தான். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அட்ராக்ஷனான கலர் தான். அதாவது நல்ல டார்க் ஆஷ் கலர்ல, கிரே கலர்னு சொல்லலாம், அந்த மாதிரி கலர்ல நல்லா கிரீம் கலர், டார்க் கிரீம் கலர்ல ஒரு பார்டர் வருது. இதுக்கும் பாத்தீங்கன்னா டசல்ஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய கேட்லாக் மாடல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. நம்ம வந்து ரெகுலர் யூஸ்க்கு இது கட்டுறதை காட்டும், நம்ம ஒரு அக்கேஷன்ல ஒரு டெம்பிள் போறாங்க, இல்ல ஒரு ஷாப்பிங்க்கு போறாங்க, ஒரு வந்து தியேட்டருக்கு போறாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் கட்டிட்டு போனா கண்டிப்பா கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப ரிச் லுக்ல இருக்கே, இந்த சாரி எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க, எவ்வளவு பிரைசிங்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு. அந்த மாதிரி வந்து லேடிஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து நம்மகிட்ட எவ்வளவுதான் சாரீஸ் இதெல்லாமே இருந்தாலும் மத்தவங்க கட்டிட்டு போறது பார்த்தா நம்மளுக்கு வந்து ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது நல்லா இருக்கே, இது எங்க வாங்கியிருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் நம்ம மைண்ட் செட்ல நம்மளுக்கே வந்து ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு லுக்ல இருக்கக்கூடிய சாரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இதுவும் பாருங்க, டிசைன்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. இது பாத்தீங்கன்னா நல்லா டார்க் மெரூன் ஷேட்ல நல்லா வந்து மேங்கோ எல்லோன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கலர் காம்போல இருக்கக்கூடிய சாரி. இதோடைய கேட்லாக் மாடலும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு பாத்தீங்கன்னா பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்திருக்கு. பட் இன்னைக்கு நான் 3 கலர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த சாரீஸ்ல எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்க டக்கு டக்கு டக்குன்னு டிலே பண்ணாம புக்கிங் போட்டுக்கோங்க. அதர்வைஸ் எனக்கு வந்து சாரீஸ் உடனே, ஏன்னா இன்னைக்கு தான் வந்து கலெக்ஷன் வந்திருக்கு, எனக்கு வந்து மேபி நாளைக்கே முடிஞ்சாலும் முடியலாம், அல்லது இன்னைக்கே வந்து நிறைய பேர் வந்து எனக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க, டிலே பண்ணாதீங்க. இதோடைய பிரைஸிங்கும் பாத்தீங்கன்னா அஃபோர்டபுள் பிரைஸ்னு சொல்லியிருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா டேக் பிரைஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டேக் பிரைஸ் வந்து 780 வருது. பட் இன்னைக்கு நம்ம ரெயின்போ ஃபேஷன்ஸ்ல தமிழ் நியூ இயர்க்காக பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 10% ஆஃபர், எக்ஸ்ட்ராவா வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கும் நாங்க பண்ணி தரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இதுல எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்க எனக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டிலே பண்ணாதீங்க. இது போல சாரீஸ் வந்து உங்களுக்கு நிறைய வேணும்னு என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சேலையை அள்ளுங்க.